ஒரு மனிதன் எத்தனை பேருக்கு உதவி பண்ணாலும் அதில் இருக்கிற ஒரு சந்தோஷத்துக்கு ஈடே கிடையாது. ஆனால் நம்ம 4 பேர்கிட்ட உதவி கேட்குற மாதிரி ஒரு நிலைமை வந்துருச்சுன்னா அந்த கஷ்டத்தை சொல்லி யாருக்கும் புரியாது. அதனால் இப்போது நீங்கள் பார்க்குறீங்கன்னா கஷ்டம்னு ஒன்று இருந்தால், இல்லை பிரச்சனைன்னு ஒன்று இருந்தால், அந்த பிரச்சனைலேருந்து நீங்கள் மீண்டு வரணும், மீண்டும் அந்த பிரச்சனை வராமல் வாழணும். ஒரு குருஜியாக இருக்கிறவர் இப்போ குருவால் யாருடைய வாழ்க்கையை மாற்ற முடியாதுன்னு எனக்கு தெரிஞ்சு இப்போ இருக்கிற ஆளு நீங்கள் தான் சொல்லியிருக்கீங்கன்னு நினைக்கிறேன். நான் சொல்லலை, இது எல்லா காலமும் சொல்கிறாங்க. ஏன்னா ஒரே குரு உங்களுக்குள்ளே இருக்க இறைவன் தான். அடியாதோரையும் படியாராக்கும், அடியாருக்கு அடியாராகும், உன்னுள் உயிராருக்கும் ஏக குரு இறைவன். ஏக குரு இறைவன், அவன் தான் உங்களுடைய குரு. இப்போ உங்களுக்கு வலிக்குதுன்றியா? நான் சொல்லணும், உங்க உடம்பு சொல்லுதா? உடம்பு சொல்லுது. உங்க உடம்பு ஏன் சொல்லுது? உயிர் இருக்கிறதா தானே சொல்லுது. ஆமா, செத்தவனை போட்டு குத்துறோம், அவன் கத்த போறானா? ஒன்றும் கிடையாது. உங்களுக்கு சின்னதா உடம்புல உட்காரம்லாம் தள்ளி தூங்கும் போது திரும்பி படுக்கிறோம், அது அந்த உயிர் சொல்லுது. ஏன்னா உயிரோட தன்மையை சந்தோஷமா இருக்கிறது தான். கஷ்டப்படும் போது அதுவே உங்களை மாற்ற செய்யுது. இப்போ கொசு வருது, ஏன் நீங்க பிளான் போடுவீங்களா? கொசுவை நான் இப்படிதான் கையில வச்சு ஒரு ஃபர்ஸ்ட் ஸ்ட்ரோக் அப்படி டக்குன்னு வந்துச்சு அடிச்சிட்டீங்க. அதுவும் தூங்கும் போது பாருங்க, கரெக்டா பார்க்காம அடிப்பீங்க, கொசு செத்துரும். மூச்சு நிற்கும் போது பேக் வச்சுனே மிஸ் பண்ணுவீங்க. சொல்ற பாயிண்ட் புரியுதுங்களா? இப்ப தூங்கும் போது யார் அடிச்சா? கண்ணு பார்க்கல. யார் அடிக்க சொல்லுச்சு? உயிர் தானே, நீங்க தானே அடிச்சு விட்டீங்க. இந்த விஷயத்தை உறங்கும் நேரத்திலும் உறங்காமல் இருக்கும் இறைவனை உணர்ந்த அறிவு இருக்கும் இடமெங்கும் வெற்றி. அதான் சொன்ன, அடியாதோரையும் படியாராக்கும், அடியாருக்கு அடியாராகும், உன்னுள் உயிரா இருக்கும் ஏக இறைவன் சிவன். இதை உணராதவன் மூடன், இல்ல மூடன். இதுதான் குருஜி, நம்ம அந்த மூட நம்பிக்கைகளை வச்சு சில பேர் அறியாமையை பயன்படுத்துறாங்களோன்னு எனக்கு வருத்தமா இருக்கு. அதுதான் சொன்ன, உணராதவன் மூடன்னா அறியாமைன்னு ஒண்ணு வருது இல்லைங்களா? ஆமா ஆமா. அறியாமை வேற, பொறாமை வேற. அறிவு இருந்தும் அதுபடி செயல்படாம திமிரா இருக்கிறது வேற. இப்போ இங்கிலீஷ்ல வந்து சென்ஸ்னு ஒரு வார்த்தை இருக்கு, அது தமிழ்ல என்ன சொல்வீங்க? உணர்வு. உணர்வு ஆல்மோஸ்ட் ஃபீலிங் ஆயிடுச்சு. ஒருத்தரை பார்த்தா ரொம்ப ஃபீல் பண்ண, அந்த படத்தை பார்த்தப்பா என்ன ஃபீலிங் ஆயிடுச்சு, அது என்ன சொல்லுவீங்க? அது ஒரு உணர்ச்சி போல. உலகமே உணர்ச்சி வச்சு தான் விளையாடுது. ஆமா ஆமா. இப்போ நீங்க அறியாமைன்றீங்களே, நம்ம டிவி பார்க்கும்போது நல்லா தெரியுது, அவன் சாவரா மாதிரி நடிக்கிறான்னு. சாவரா மாதிரி நடிக்கிறனுக்கு நம்ம அப்படியே ஊந்து ஊந்து அழுறோமே. கரெக்ட். ஆனா கூடவே நம்ம வீட்டில் அப்பா அம்மா செத்துன்னு பாங்க, சும்மா சீரியல் பார்க்கும்போது திட்டுறணும். இப்போ இது அறியாமையா? கிடையாது. ஏன்னா தமிழ் ஒரு வார்த்தை இருக்கு, சொரண கெட்ட ஜென்மம். அது இங்கிலீஷ் என்ன சொல்லுவோம்? சென்ஸ்னா உணர்ச்சியற்ற நிலைமை, பேரலிசிஸ் ஆயிட்டோம், நம்ம சென்ஸ் போயிடுச்சு, ஃபீலிங் போயிடுச்சுன்னு. இந்த சொரண கெட்ட ஜென்மம் ஆயிட்ட அப்புறம் யார் என்ன பண்ண முடியும்? அதுக்கு தான் கடவுள் உங்களுக்கு வலியை கொடுத்துருக்காரு. இந்த வலி தான் உங்களுடைய குரு. இந்த பயம் தான் உங்களுடைய குரு. நீங்க இந்த வலிக்கும் பயத்துக்கும் போக்குறதுக்கு வேற குரு கிட்ட போறீங்க, அங்கதான் அவன் கூறு கெட்டு போயிடறான், வேற ஒன்றும் கிடையாது. இந்த வலியும் பயமும் இன்னைக்கு உலகத்துல குருவே இல்லாம வாழ்றீங்கன்னு வச்சுக்கோங்க, இப்படி வச்சுப்போம். மனுஷன் மட்டும் இருக்கு. அந்த குருன்னு சிஷ்யன் வார்த்தையை மறந்துடுங்க. மனுஷனா பிறந்த எல்லாருக்கும் நல்லா வாழணுன்றது இயல்பான ஆசை. சின்ன குழந்தைய பாருங்களேன், சூப்பர்மேன் மாதிரியே ஆக்ட் பண்ணும், ஹீமேன் மாதிரியே பண்ணும். ஏன்னா அந்த குழந்தை கூட எவன் ஸ்ட்ராங்கா இருக்கானோ, எவன் சந்தோஷமா, அவனை தான் இமிட்டேட் பண்ணும். நான் சொல்ற பாயிண்ட் புரியுதுங்களா? வீட்டுல குழந்தைங்க கவனிச்சு பார்க்க, கார்ட்டூன்ல எல்லாத்தையும் இமிட்டேட் பண்ணாரு. அந்த கார்ட்டூன்ல யார் ஹீரோவோ அதை மட்டும் பண்ணும். அப்ப மனுஷனோட இயல்பே தான் நல்லவனா இருக்கணும், தான் பலசாலா இருக்கணும் நினைக்குது. நான் சொல்றது, ஒரு மனுஷனோட இயல்பே எல்லாமே ஒரு நல்ல ஒரு உண்மையிலே சந்தோஷமா இருக்கணும், பவர்ஃபுல்லா இருக்கணும், 4 பேருக்கு ஹெல்ப் பண்ணும். இதுதான் அவனுடைய குவாலிட்டியே. கேட்க நல்லா தான் இருக்கு, ஆனா இந்த உலகம் அப்படி இல்லையேன்னு. ஏன் இந்த உலகம் எப்படி இல்லை? இந்த உலகம் உங்க உலகம் கிடையாது, உங்க குடும்பம் தான் உங்க உலகம். அருமை. ஒரு முள்ளு குத்திச்சு எடுத்து போடலாம், முள்ளு குத்தாமையே குத்திரும் எங்க இருந்து எடுத்து போட முடியும்? இதை தான் அவங்க யூஸ் பண்ணிப்பாங்க. இவன் அந்த பயத்துக்கு இப்போ அடிமையாயிட்டான். இப்போ இவனை என்ன பண்ணணும்? அந்த பயத்தோட எக்ஸ்ட்ரீம் கொண்டு போய் நான் தான் அந்த பயத்துக்கு சொல்யூஷன் சொல்ல வைக்கலான்னு ஆரம்பிச்சிருவாங்க. ஹோமம் பண்றோம், பூஜை பண்றோம், இது பண்றோம். நல்லா புரிஞ்சுக்கோங்க, கடவுளை அடையிறதுக்கு உண்மையிலே ஒரு விதிமுறை இருக்கு. இந்த உலகம் மூட நம்பிக்கையால ஆனதா இருந்தாலும் நம்ம கலாச்சாரம் மூட நம்பிக்கையால ஆனது இல்லை. பெரிய பெரிய சிவலிங்கம் இருக்கு, அந்த கோயில்ல எவ்வளவு சிற்பம் இருக்கு. சிற்பத்தை செதுக்கின சிற்பிக்கு இறைவனுக்கு ஒரு உருவத்தை செதுக்க முடியாதா? ஏன் அதை லிங்கமாவே வச்சான்? இந்த சவுத் இந்தியாவில் பார்த்தீங்கன்னா தெரியும், இந்த தெலுங்கு, அப்புறம் தமிழ் பீப்புள், கர்நாடகா பீப்புள், அப்புறம் இந்த கேரளா பீப்புளெலாம் பார்த்தீங்கன்னா எங்கே ஒரு சிவன் கோயிலோ இல்லை சாமி கோயிலோ இருந்துச்சுன்னா அங்கே அவ்வளோ சிற்பம் இருக்கு, இறைவனுக்கு உருவம் இருக்கா? அது உருவ வழிபாடு கிடையாது, அறிவின் வெளிப்பாடு. இங்கே மூட நம்பிக்கையா இப்போ நம்ம தான் அதை மாற்றி வச்சிருக்கோம். அங்கே போகும்போது ஒரு தன்மை உடம்புல உருவாகுது. அதை நான் பஞ்சகரண சுத்தினே சொல்லுவேன். இப்போ சாதாரணமாக வீட்டில் இருக்கீங்கன்னா காது ஒன்று கேட்கும், மூக்கு ஒன்று நோந்து பார்க்கும், வெளியே ரோட்டில் போனீங்கன்னா ஆசைப்படுவீங்க. இது மனுஷனோட இயல்பு. கோயிலுக்கு போனால் என்ன பண்ணிட்டான்? அதனால இப்படி நீ ஆசைப்படுவேன் பாரு, சூப்பராக ஒரு அழகான ஒரு மனிதரை பாரு, அதான் கடவுள். நீ எப்படி வாழணும்னு ஆசைப்படுறியோ இப்படியாவது வாழ ஆசைப்படுது.
அங்க போன உடனே கண்ணு ஃபர்ஸ்ட் அரெஸ்ட் ஆயிடுச்சுங்களா, கண்ணு அரெஸ்ட் ஆன உடனே மூக்குக்கு நல்ல வாசனை இருக்கும். இந்த கையை ஆட்டோமேட்டிக்கா என்ன பண்ணும், அந்த தொட்டு பண்றது, டேஸ்ட்டுக்கு அந்த தண்ணி, இது பஞ்சகர்ண சுத்தின்னு சொல்லாம. இப்போ இதை செய்ய வேண்டிய நிலைமை என்னன்னா, இதெல்லாம் செஞ்ச உடனே அந்த டைம்ல மனசு அலைப்பாயாம இருக்கும் போது ஏதாவது நினைச்சீங்கன்னா அது உங்களுக்கு திரும்பி நடக்கும்.